இருக்கீங்களா? தண்ணி நிறையா குடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம சாட்டர்டே வந்து விலாக் தான். ஆக்சுவலி சாட்டர்டே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி சென்னா தான் எடுத்திருந்தேன். சென்னா வந்து மசாலா ஆட் பண்ணாமல் எடுத்திருந்தேன். அதனோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். பற்றின வீடியோ அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா கவனிங்க. ஃப்ரிட்ஜ் டீப் கிளீனிங், நாட் டூர். ஓகே, டூர் கிடையாது, டீப் கிளீனிங் மட்டும்தான். ஸோ ரொம்ப மெஸ்ஸியாக இருந்துச்சு ஃப்ரிட்ஜ். ஆக்சுவலி ரொம்ப கசாமுசான்னு இருந்துச்சு. ஸோ வந்து இன்றைக்கி எப்படியாச்சும் அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணியே ஆகணுன்ட்டு ஒரு முடிவெடுத்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் திங் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கனாலே நீங்கள் ஃப்ரிட்ஜோட ஸ்விட்சை வந்து ஆஃப் பண்ணுறது நம்மளுக்கு சேஃப். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மறந்துடாமல் கண்டிப்பாக ஸ்விட்சை ஆஃப் பண்ணிவிட்டு செய்யுங்க. செகண்ட் திங் வந்து நம்ம ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற திங்ஸ்லாம் செப்பரேட்டாக வைக்கணும். வெஜிடபிள்ஸ்லாம் தனியாக, ஃப்ரூட்ஸ்லாம் தனியாக, இப்போ நீங்கள் ஸ்டோர் பண்ணியிருப்போம் இல்லையா அந்த திங்ஸ்லாம் தனியாக, தென் மசாலா பேக்கெட்ஸு, சில பேக்கெட்ஸ்லாம் இருக்கும்ல அதெல்லாம் வந்து தனியாக. இதுதான் ரொம்ப முக்கியம். செப்பரேஷன் வந்து கரெக்டாக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு டென்ஷன் இல்லாமல் நீங்கள் டீப் க்ளீன் வந்து ஜாலியாக பண்ணலாம். தேர்ட் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம அந்த ஸ்டோர் பண்ணி வச்சுருந்துருப்போம் இல்லையா குக்கிங் ஐட்டம்ஸ்லாம், அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா, யூஸ் பண்ணுற மாதிரியான ஐட்டம்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து தனியாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து வேஸ்ட்டாக நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு வச்சுட்டே இருந்திருப்போம். ஸோ அது ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதை வந்து சடனாக நம்ம வந்து சிங்க்குக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. தென் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத மட்டும் ஸ்டோர் பண்ணி வைங்க டீப் க்ளீனில். அழுகுனது கொஞ்சம் ஒரு மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாமே தூக்கி போட்டுருங்க. நான் வந்து எப்படின்னா, மாவு தீந்துரும் இல்லைங்களா, நம்ம இட்லி தோசைக்கு வந்து பேட்டர் வச்சுருப்போம். ஸோ இன்றைக்கி அரைக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஈவினிங் அரைக்க போகிறோன்னா ஸோ நான் டே டைம்லேயே வந்து ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா மாவு வந்து நம்ம ரொம்ப நேரம் வெளியே வச்சுருந்துட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ணுறதுங்கிறது மாவும் வேஸ்ட்டு, அது நல்லா இருக்காது. ஸோ வந்து நம்ம மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம டீப் க்ளீன் பண்ணிட்டோன்னா நம்ம வந்து அழகாக பேட்டரை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்களும் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். தென் ஃபோர்த்து திங் வந்து அந்த ஃப்ரிட்ஜோட ட்ரேஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கோங்க நல்லா. நான் வந்து விம் லிக்யூட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஏர் இருக்கிற இடத்துல நல்லா வெயிலையாக இருக்கட்டும், இல்லை வந்து நல்ல ஒரு ஃபேன் கடியில் நல்லாவே காய வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அந்த காயிற கேப்பில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃப்ரிட்ஜை வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு எந்த லிக்யூடோ எந்த ஒரு சென்டட் ஸ்மெல் உள்ளது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஒன்லி ஹாட் வாட்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். துணியை டிப் பண்ணிவிட்டு நம்ம ஹாட் வாட்டரில் நம்ம தொடச்சாலே ஓகே, ஓரளவுக்கு க்ளீன் ஆயிரும். நான் வந்து ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி ஒரு 3 months இருக்கும். அப்பப்போ நம்ம ஃபெஸ்டிவல் டைம்லாம் நம்ம தொடச்சி விடுறது, எதாவது களைஞ்சிருந்துச்சுன்னா அந்த டைமுக்கு வந்து சும்மா நம்ம க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து டீப் க்ளீன் பண்ணணுன்றதுனால தான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக நான் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு திங் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஆர்டராக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த ட்ரேலாம் காயறதுக்குள்ளே நம்ம ஃப்ரிட்ஜையும் வந்து நல்லா நீட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம ஃப்ரிட்ஜை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்து ட்ரேவும் நல்லாவே நம்மளுக்கு காஞ்சிரும். ஸோ அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தென் யூ வில் ஸ்டார்ட் டு செப்பரேட் த வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். அது எல்லாமே நம்ம செப்பரேட் பண்ணி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிடணும். அவங்கவுங்க வந்து செல்ஃபாக, ஒரு சில பேர் டப்பாவில் ஸ்டோர் பண்ணுவீங்க, ஒரு சில பேர் கேரி பேக்கில் ஸ்டோர் பண்ணுவீங்க. யுவர் விஷஸ். நீங்கள் வந்து உங்களோட விருப்பப்படி நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணுவீங்களோ அது வந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் நம்ம காய்கறிகளை வந்து நம்ம திணிக்கவே கூடாது எப்பயுமே. அதுக்கு வந்து காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக இந்த ஏர் பேக்ஸ் வந்து ஹோல் இருக்கிற பேக்ஸ் வந்து அமேசானில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி வாங்கிக்கோங்க. லிங்க் வேணுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்டோர் பண்ணுறதுல நான் பண்ணுற விஷயம் வந்து இப்போ காலிஃப்ளவர்லாம் இருக்குது இல்லைங்களா, ஸோ வந்து அது நான் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன்னா கட் பண்ணி தான் ஸ்டோர் பண்ணுவேன். பட் ஒரு அவசரத்தில் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அந்த விஷயத்துக்காக தான் நான் இன்றைக்கி டீப் க்ளீனே பண்ணுறேன். ஸோ கட் பண்ணி டிஷ்யூ பேப்பரில் வச்சாலும் ஓகே, இல்லை நீங்கள் நார்மலாக டப்பாவில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பெஸ்ட்டு தான். ஸோ என்னோட ஃப்ரிட்ஜில் வந்து 2 காலிஃப்ளவர் இருந்துச்சு. ஸோ ஒன்று மட்டும் கட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு இன்னொன்று வந்து நம்ம காலிஃப்ளவர் 65 செய்யலாம். அதுக்கு வந்து தனியாக அதை எடுத்து வச்சுட்டு இருந்தேன். தென் வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாமே டிஷ்யூ பேப்பர் நம்ம வச்சுட்டு அதில் வந்து ஸ்டோர் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப நாள் எக்ஸ்ட்ராவே வந்து இருக்கும். கொத்தமல்லி வந்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா உடனே அதனோட ஸ்டெம்மு, லீஃப் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வைக்கிறது நம்மளுக்கு சமைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். தென் கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த உடனேயுமே தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு கொடியிலையோ இல்லை விண்டோஸில் இல்லை நல்லா ஒரு காத்தோட்டம்லாம் இருக்கிற இடத்துல வந்து வச்சுட்டிங்கன்னா 1/2 hour நல்லா காஞ்சதுக்கப்புறம் உருகி அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுங்கள். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பூ வந்து நம்ம வீட்டு செடியில் பூத்த பூ தான் இது.
நான் செடி உங்களுக்கு கண்டிப்பாக நான் காமிக்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுறதுக்கான முக்கியமான விஷயமே நம்ம இட்லி தோசை மாவு பேட்டரை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தான். ஸோ அதை எப்படி நம்ம இம்பார்ட்டண்ட்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ, நீங்கள் வந்து பூவும் எலுமிச்சை பழமும் வந்து கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம எல்லா திங்ஸும் நம்ம கரெக்டாக எல்லாத்தையும் நீட் பண்ணி வச்சாச்சு. நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட வேண்டியது தான். எல்லாமே அது அதனோட இடத்துல வந்து உங்களுக்கு எப்படி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற திங்ஸ் வந்து டப்பர் வேரும் தென் கிளாஸ் ஐட்டம்ஸ் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த வெயிட்டான சில்வர் பாத்திரம் அந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கரண்ட் வந்து ரொம்ப சார்ஜ் வந்து எடுக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜோட கவுண்டர் டாப்பு, ஃப்ரிட்ஜோட அந்த அவுட்டர் சர்ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு. ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சிருந்துச்சு. ஸோ அதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மதியம் லஞ்சு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு ஒரு 2:30 கிட்ட நான் வந்து லஞ்சு கீரை சாப்பாடு தான், ஸோ அதான் எடுத்துக்கிட்டேன். தென் நம்ம கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுவும் நார்மலாக ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணேன். நல்லாவே க்ளீன் ஆயிருச்சு. அவ்வளோதான். கவுண்டர் டாப்பையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரித்துக்குட்டி வந்து ஏஞ்சிட்டாருங்க. ஸோ வந்து என்னோட பின்னாடி பேக் சைடு ஃப்ரிட்ஜோட பேக் சைட்லாம் வந்து அந்த இதெல்லாம் எடுத்து தண்ணிலாம் வந்து எடுக்கணும்னு நினச்சேன், முடியாமல் போயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து நான் இன்றைக்கி டீப் க்ளீன் பண்ண ஒரு விஷயம். நம்ம ஃபைனலாக ஃப்ரிட்ஜை வந்து நம்ம ஆன் பண்ணிடலாம். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிவிட்டு உங்கள் அழகான ஃப்ரிட்ஜை வந்து நல்லா ரசிச்சுக்கோங்க. வீடியோட எண்டுக்கு வர போகிறோம். என்ன அப்படின்னா, நான் ஃப்ரிட்ஜினுடைய டீப் க்ளீனிங் மட்டும்தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஃப்ரிட்ஜ் டூர் அண்ட் ஆர்கனைசேஷனை வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன் பக்காவாக. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் வந்து ஃபைனலி நம்ம காலிஃப்ளவர் 65யும் செஞ்சு நம்ம ஸ்நாக்ஸ் வந்து எடுத்தாச்சு. என்னோட சாட்டர்டே வந்து மார்னிங் 11 to ஈவினிங் 4:30 வரைக்கும் இப்படி தான் போச்சு. உங்களோட சாட்டர்டே எப்படி இருந்துச்சுன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.